ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாய் ஃபுட் வேர்ல்ட். நம்ம இப்போ சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: 1/2 kg சிக்கன், வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகா, சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தாளிக்கிறதுக்கு இலை, பட்டை, கல்பாசி இலை, கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் பவுடர், கொஞ்சோண்டு கரம் மசாலா. இப்போ தேங்காய் பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னா, தேங்காவையும் பெருஞ்சீரகத்தையும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் போட்டுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி எல்லா மசாலா ஜாமானையும் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு, கல்பாசி இலை, பட்டை இலை எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். இது லைட்டாக கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1.5 வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதும் கொஞ்சம் லைட்டாக பிடிக்கும். ஸோ அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க வெங்காயத்தையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும். இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். ஒரு 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பழம் ஒரு 1.5 தக்காளி பழம் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா: குழம்பு மிளகாத்தூள், சில்லி பவுடர், மஞ்சத்தூள், கரம் மசாலா, சிக்கன் பவுடர். சிக்கன் பவுடர், சில்லி பவுடர்லாம் ஒரு ஸ்பூன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் தான் கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜ் நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு சிக்கன் பீசஸை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி கோட் ஆகிடுச்சு. அதில் நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஓரளவுக்கு மீடியமாக திக்காக தான் வைக்க போகிறேன். ஒரு 2லேருந்து 3 கிளாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சால்ட்டே ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபைனலாக பொட்டேட்டோஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 பொட்டேட்டோ போட்டிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். 2 விசிலில் நல்லா குக் ஆகிடும் சிக்கன். நான் விசில் விட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உள்ளதை காட்டுறேன். நல்லா கொதிக்கிது பாருங்கள். நல்லா குக்காகி சிக்கன், உருளைக்கிழங்கு எல்லாம் வெந்ததுக்கப்புறம் தான் தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணணும். இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறமா நான் தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் பேஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு ஒரு 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிருக்கேன். அதாவது சோம்பு,
தேங்காய் வந்து நல்லா ஒரு 1 கப் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த அரைச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா இப்போ கொதி வருது பாருங்கள். நல்லா திக்காக கொதிச்சது நல்லா ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, ரைஸ் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.